மகேசனின் செஞ்சடையில் மேலே மாலை போலிருக்கும் கங்கையே கங்கையே உஞ்சலும் சிறிதளவேனும் கரத்தால் தொட்டாலும் ஸ்வர்க்கம் அடைவர். வாயால் பருகினாலும் ஸ்வர்க்கம் அடைவர். வந்து நீராடினாலும் ஸ்வர்க்கம் அடைவர். கலியால் பாதிப்பை அடைய மாட்டாரே. கங்காதரனின் சடை மேல் கங்கையே சரணம். அண்டம் யாவையும் உடைத்தே பாய்வாய் அரணின் ஜடாவல்லி கிளுகிழுக்க செய்வாய். இமயத்தின் மேருமலை முதித்தே வீழ்வாய். இனிய நதியாய் பூமியில் புரள்வாய். மானிடரின் பாவ குவியலை அழிப்பாய். மங்கள செல்வம் அனைத்து தருவாய். சுத்தம் செய்தே புண்ணியம் அருள்வாய். சுந்தரனின் சடைமேல் கங்கையே சரணம். கங்கையே உன்னலைகள் வேகமாய் ஓடுதே. கங்கையில் மூழ்கும் யானைகள் தடுக்குதே. கொடிய முதலைகளும் அலைவேகம் தடுக்குதே. கரிகளில் காதுகளை வண்டுகள் மொய்க்குதே. மாதர்கள் அணிந்துள்ள மஞ்சள் குங்குமம் கரையுதே. முனிவரின் பூஜா மலர்களும் மிதக்குதே. முனிவரின் தற்பை புற்களும் மிதக்குதே. முக்கண்ணன் சடை மேல் கங்கையே சரணம். நான் முகனின் அனுஷ்டான பாத்திர நீர் கங்கையே. நாராயணன் பாத கமல நீரும் கங்கையே. நமச்சிவாய ஜடாமகுட மணியோ கங்கையே. நியமம் செய்யும் ஜக்னு ரிஷியில் மகளே. மும்மூர்த்தி சம்பந்தம் பெற்ற ஜீவநதியே. முப்பெரு தேவியரு போற்றிடோ பிரவாகமே. மூழ்கு பக்தர்களின் பாவங்களை போக்குவாய். முப்புராரி சடை மேல் கங்கையே சரணம். கங்கோத்ரியில் இமயமலையில் உதிக்கும் கங்கையே. காசி வாரணாசியில் கரைபுரளும் கங்கையே. காசிக்கு வருகின்ற பக்தரை உய்விப்பாய். கட்டுப்படுத்தும் சம்சார பந்தத்தை போக்குவாய். மலையில் தோன்றி கடலில் கலக்கும் நீளமான நதியே. மாலின் மஞ்சம் சேஷம் போல் கம்பீரம் நீயே. மௌனகுரு பரமேஸ்வர சிரத்தின் வில்வமே. மோனமூர்த்தி சடை மேல் கங்கையே சரணம். கங்கா ஸ்நானம் வாழ்வில் அனைவரையும் உயர்த்தும் கவலையார் மனம் வீழ்வது என்பது கிடையாதே. வைகுண்ட லோக வாசத்தை அருள்வாய். வைகரையில் தொழுவோர்க்கு இந்திர பதவி அருள்வாய். கங்கையே சரஸ்வதி யமுனையுடன் கூடுவாய். கீர்த்தி தரும் சங்கம தரிசனம் அருள்வாய். கரையோரம் பல சேத்திரம் உடைய கங்கையே. கபாலியின் சடை மேல் கங்கையே சரணம். வெள்ளியாய் ஒளிரும் அலைவுடைய கங்கையே. வெள்ளிமலை கையிலையில் மானசா நதியே. சகல பாவங்களையும் அகற்றிடும் கங்கையே. ஸ்வர்கலோக படிக்கட்டாய் திகழ்வாய் நீயே. கரைகளை நீக்குவாய் கரைப்படாத கங்கையே. கரையோரம் தங்கியே கங்கை உன்னை பருகுவேன். கண்ணனை நானோ பாதத்தில் பணிவேன். கருணை புரிவாயா சிவன் சடை மேல் கங்கையே. ஆதிசங்கரரும் உன்னை தொழுதார் கங்கையே. அன்னையே உந்தன் கரையில் நானும் தங்குவேன். சிரமேலே கரம் கூப்பி உன்னை வணங்குவேன். சிவன் திருமாலை நான் ஒரு சேர வணங்குவேன். உடல் பட்டு போய் உயிர் பிரியும் நேரத்திலே உன்னை தானே எப்பொழுதும் தியானிப்பேனே. அறியும் மரணும் ஒன்று என்ற பக்தி தருவாய். ஆதிசிவன் தடைமே கங்கையே சரணம். கபம் நிறைந்த நெஞ்சு குழியால் தவிப்பவர் கலங்கியே. மரண பயத்தால் தவிப்பவர் இறக்கையில் அடங்கும் வாக்கினால் தவிப்பவர். இனியவுள் நீரை குடித்தே சாந்தி
பெறுவார். அப்பொழுது நீயோ முக்தியை அருள்வாய், அகத்தில் சம்சார தாபத்தை களைவாய், சுகமான மரணத்தை அவர்க்கு நீ தருவாய். சோமசுந்தர சடை மேல் கங்கையே சரணம்.